ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மட்டன் நெஞ்செலும்பு சூப் எப்படி செய்கிறது பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நெஞ்செலும்பு சேர்த்துக்கலாம். 4 பூண்டு பல் நசுக்கி அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 பல்லளவு சின்ன வெங்காயம் நசுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 3 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு 1/2 தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு குக்கரை மூடி 4 விசில் விட்டு எடுத்து வச்சிங்கன்னா சுவையான மட்டன் நெஞ்செலும்பு சூப் தயார். இது சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இதை உங்கள் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.